என்னது 160 ரூபாய்க்கு 3 அடிக்கு மீன் தொட்டியா? என்னடா சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். உண்மைதாங்க. நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். என்னடா இதில் இல்லாமல் ஃபிஷ் வளர்க்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து இதிலே வந்து சூப்பராக வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து வளர்க்க முடியும். எங்கள் ஊரில் இருக்க ஒரு காயலாங்கடையில் தான் வந்து இதை வாங்கினேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து 100 ரூபா தான். இதோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா வந்து 3 அடிக்கு மேலே இருந்துச்சு. இதோட பிரெத் பார்த்தீங்கன்னா வந்து 1.25 அடி அண்ட் இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா வந்து 1.5 அடி கிட்ட இருந்துச்சு. இதை விட பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த சைஸே வந்து காம்பாக்டாக இருந்துச்சுன்னு நான் வந்து இதை வாங்கிட்டேன். இதை வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து நிறைய ஓட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட் வந்து சீல் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஃபிஷ்ஷஸ் வந்து இதில் வந்து ஆட் பண்ண முடியும். லோ பட்ஜெட்டில் நீங்கள் நிறைய ஃபிஷ் வளர்க்கணும்னா வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை சூஸ் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை கம்ப்ளீட்டாக எப்படி செட் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து சீக்கிரமாகவே நம்மளோட சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் என்ன ஃபிஷ் வளர்க்கலாம்னு நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணீங்களோ அது கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.